பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் கவிதை வடிவில் காமத்துப்பால். மின்னல் விளக்கெரிக்க, வாத்தியங்கள் இடிமுழக்க, காதலியை அடைவதற்கு கார்மேகம் துடிதுடிக்க, காற்று ஒரு தோழியாகி காதலர்க்கு தூதுரைக்க, நீராக உருமாறி நிலமகளோடு உறவாடி நீங்காத வளமைகளை நிலமகற்கு பரிசளித்தான். இன்னும் பல இன்பமெல்லாம் இயற்கை மகன் எனக்களித்தான். கவிதைகளில் நான் கரைய கற்பனையை விருந்தளித்தான். இயற்கையின் இயல்புகளை இருதயத்தில் படம் பிடித்து இனிதான கவிதையாக்கி இயம்புதலும் இன்பமன்றோ. கொட்டு மழை தாரைகளில் குளிப்பதுவும் இன்பமன்றோ. குடைபிடித்து மழை நாளில் நடப்பதுவும் இன்பமன்றோ. கோடை விடுமுறைதான் குழந்தைகளுக்கு இன்பமன்றோ. பிறருக்கு கொடுப்பதுதான் பிறவிக்கே இன்பமன்றோ. தேவார பாடல் என்றால் தெவிட்டாத இன்பமன்றோ. திருவிழாக்கள் வந்துவிட்டால் தெருவெல்லாம் இன்பமன்றோ. கண்ணாலே பேசுவது காதலர்க்கு இன்பமன்றோ. என்னாலும் உணவிருந்தால் ஏழைகட்கு இன்பமன்றோ. தீய குணம் மறந்து விட்டால் தினம்தோறும் இன்பமன்றோ. தீண்டாமை ஒழிந்து விட்டால் தேசமெல்லாம் இன்பமன்றோ. இன்பத்தின் எல்லைகளை கடப்பதிலும் இன்பமுண்டு. இத்தனைக்கும் முத்தாய்ப்பாய் இருக்கிறது இன்னும் ஒன்று. விரும்பிய பொருளொன்று நான் விரும்பிய போது இன்பம் தரின், அது விருந்தாகும் இன்பமன்றோ. என்னை விலகாத இன்பமன்றோ. கனக மலர் கொய்து கார்கூந்தல் சூடியவள் பேரழகி தோள்களிலே பேரின்பம் உள்ளதன்றோ. கனக மலர் கொய்து கார்கூந்தல் சூடியவள் பேரழகி தோள்களிலே பேரின்பம் உள்ளதன்றோ. திருக்குறள். பால், காமத்துப்பால். இயல், களவியல். அதிகாரம் 111. புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் 1105. வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினால் தோள். பொருள். நான் விரும்பிய ஒன்று நான் விரும்பும் போதெல்லாம் எனக்கு இன்பம் தந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த மலரணிந்த மங்கையின் தோள்கள் எனக்கு இன்பம் தருகின்றன.